டி. இமான், சிவகார்த்திகேயன் இவங்களோட கான்ட்ரோவர்சி தாங்க இப்போ போய்க்கிட்டு இருக்கு. இந்த நிலையில டி. இமான் சொன்ன சில விஷயங்கள என்னோட குடும்பம் பிரியறதுக்கு காரணமே இதுதான். ஏன் நான் டிவோர்ஸ் ஆகுறதுக்கு காரணமே சிவகார்த்திகேயன் தான். அந்த மாதிரி சில விஷயங்கள சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். டி. இமான் அண்ட் சிவகார்த்திகேயன் 2 பேருமே வந்து அண்ணன் தம்பியா பழகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 4 படங்கள் ஒண்ணா சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களோட காம்பினேஷன் செம சூப்பரா தாங்க இருந்துச்சு. இந்த நிலையில தான் டி. இமான் அவர்களுக்கு 2020வது வருஷம் வந்து டிவோர்ஸ் ஆனது. அவங்களோட முதல் மனைவிய விவாகரத்து பண்ணிட்டாங்க. ஸோ அதற்கான காரணம் கேட்கும்போது, கருத்து வேறுபாடு காரணமா வந்து நாங்க டிவோர்ஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம விவாகரத்துக்கு வந்து டி. இமான் அவர்கள் தான் முன்னிறுத்தம் வச்சிருக்கிறாரு. அவங்களோட மனைவியும் எதுவுமே சொல்லல. டி. இமான் அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை இருக்காங்க. இப்ப 2 குழந்தையுமே அவங்களோட மனைவி தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் டி. இமான் அவர்கள் இப்ப லேட்டஸ்ட்டா ஒரு இன்டர்வியூ ஒண்ணு குடுத்திருக்காரு கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக. அதுல சொல்லும்போது, "சிவகார்த்திகேயன் எனக்கு செய்தது மிகப்பெரிய துரோகம். அந்த துரோகத்த என்னால மன்னிக்கவே முடியாது. என்னோட தம்பி மாதிரி, சகோதரன் மாரி நம்பி வீட்டுக்குள்ள விட்டதுக்கு, என் குடும்பத்தையே வந்து கெடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட என்னோட டிவோர்ஸ்க்கு காரணம் கூட அவருன்னு சொல்லலாம்." அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாருங்க. அந்த உண்மைய இப்ப என்னால வெளிய சொல்ல முடியாது. அப்படி சொன்னோம்னா என்னோட குழந்தைகளோட லைஃப் வந்து பாதிக்கப்படும். ஸோ என்னோட குழந்தைகள் கேட்கும்போது, நான் அந்த வயசு வரும்போது அத அவங்க கிட்ட சொல்லுவேனே தவிர, அத வெளியில யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். அப்படிங்கிற மாதிரி வந்து சூசகமா பேசி முடிச்சுட்டாருங்க. அவர் என்னதான் முடிச்சிருந்தாலும், ஸோ ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அத பத்தின விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இப்ப நெட்டிசன்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப பைல்வான் அவர்கள் சொல்லும்போது, "இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்றதுக்காக உங்களுக்கு 2 எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்ம கௌதமி அவங்களும் இது கமல்ஹாசனும் பிரிஞ்சுட்டாங்க பார்த்தீங்களா? அப்போ கௌதமி பிரியும்போது, என்னோட பொண்ணோட பாதுகாப்பு கருதி நான் பிரியறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாரி விஜய் ஜெயசுதாஸ் அவங்களோட இது மனைவி அவங்களும் பிரியும்போது அவர் எதுவுமே சொல்லல. இந்த மாரி பிரச்சனைகள் தான். நான் எதையுமே ஓப்பனா சொல்ல மாட்டேன். இதுலேருந்து நீங்களே கூட்டி கழிச்சு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாருங்க. ஸோ நமக்கு இப்ப தெரிய வருது. வெளி தோற்றத்துக்கு பார்க்கும்போது யாரையுமே நம்ப முடியாது போல. உள்ளுக்குள்ள அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது வந்து அவங்கவங்களுக்கு தாங்க தெரியும். இந்த ஒரு சம்பவத்த பார்க்கும்போது தற்போது எல்லாரும் டி. இமான் அவர்கள் முதல் மனைவிய பிரியும்போது எல்லாருமே திட்டிட்டு இருந்தாங்க. சிவகார்த்திகேயன போய் இப்படி சொல்றாங்களேன்ட்டு. இப்போ அவர் வாய திறந்து இந்த மாரி பண்ண விஷயங்கள் சொல்லும்போது, பைல்வான் சொல்லும்போது எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிடுங்க. மேலும் சினிமா சம்மந்தப்பட்ட பல்வேறு விஷயங்கள உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சினிமா சம்பவம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி சைடுல இருக்கிற பெல் பட்டன கிளிக் பண்ணிடுங்க.